ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சீரடி சாயப்பா உனக்காகவே சில அற்புதமான நல்ல காரியங்களை நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இப்போது உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட கேட்காத, எனக்கு வேணவே வேணான்னு சொன்ன உனக்கு பிடிக்காத விஷயங்களே உன் வாழ்க்கையில் நடக்கும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? கண்டிப்பா நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உனக்கு வேதனையாகவும் சோதனையாகவும் கஷ்டமாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படி நான் செய்வேன். நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம் என் செல்லமே. நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன்ற நம்பிக்கையோட நீரு. நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறந்ததை என் அருளால் நீ பெறப்போற. எட்ட முடியாத தூரம்னு இந்த பூமியில் எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன அடியும் கண்டிப்பாக உன்னை பெரிய முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு செல்லும் பெரிய படிகளாக மாறும். விடாமுயற்சிங்கிறது உன் கைகளில் இருக்கும் தெய்வீக ஆயுதம். அந்த விடாமுயற்சியோடு நீ வேலை செய்யும் போது உனக்கான விதியை உன்னாலேயே மாற்றி எழுத முடியும். என்னை நெருங்கி வந்த உனக்காக இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கை வெற்றியின் வெளிச்சத்தில் ஒளிரும்படி என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன் கூடவே துணையாக இருப்பேன் என்பதை நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் உழைப்புக்கான பலனும் நீ பட்ட கஷ்டத்துக்கான பலனும் கூடிய சீக்கிரம் உன்னிடம் வந்து சேரப்போகுது. நீ அனுபவித்த துன்பங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உன் கர்ம வினைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன். உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். எத்தனை நாட்கள் இரவெல்லாம் தூங்காம நீ கண்ணீர் வடித்த மனவேதனை கொண்டான்னு எனக்கு நல்லா தெரியும். இனிமே உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட இருளுக்கு இடமே இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு புது விடியல் உதயமாகும்படி நான் செய்கிறேன். நீ எதுக்காகவும் கலக்கம் கொள்ள வேண்டாம். இந்த சாயப்பா ஒவ்வொரு நொடியும் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்ற போகிறேன். உன் துன்பங்களை எல்லாம் அருளாக மாற்றி உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை தருவேனேன்னு செல்லமே. நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கையோடு என்னை வணங்குவதுதான். உன் நம்பிக்கையை நீ அசைக்காமல் உறுதியாக வச்சிருக்கும் போது உன் கண்ணீரை துடைத்து உனக்கான ஒரு அதிசயத்தை நிச்சயம் நான் நடத்தி முடிப்பேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம் அல்லவா? என் அருளால் இனி வருங்காலத்தை உனக்கான காலமாக நான் உருவாக்கி தருவேன். நீ எதிர்பார்த்தது போல உன் கனவை நனவாக்கி நீ நினச்ச காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். எப்போதும் என்னையே நம்பும் உனக்கு இனி உன் வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாற்றி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ இனிமே எதையும் இழக்காத அளவுக்கு எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு ஏற்றமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழும் அளவுக்கு இந்த சாயப்பா செய்ய போகிறேன். உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அழுதழுது வருத்தப்பட்ட உன் வாழ்க்கையில் இனி நீ எப்போதும் சிரித்து சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். இன்னையிலிருந்தே உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்குமே செல்லமே. இதுவரைக்கும் நீ காத்திருந்த எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து பல நன்மைகளாக ஒவ்வொன்றாக வந்து சேரும். நீயே ஆச்சரியப்படும் விதத்தில் பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலன் அளிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. இனி எல்லா நாளும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் முன்னேற்றமும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நீ செய்த அத்தனை தவறுகளையும் இந்த சாயப்பா மன்னிச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். உன் ஆசைகளை நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இரு. நான் உனக்காக நல்வழியை அமைத்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை சீராக்கி உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயம் நிகழும். உன் வாழ்க்கையில் இப்போதைக்கு என்னென்ன மாறப்போகுது எது மாறப்போகுதுன்னு உனக்கு தெரியாமல் இருந்தாலும் அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் மன நிம்மதி உண்டாகும்படி நான் செய்வேன்.
உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் அகற்றி உன்னை உற்சாகப்படுத்தி உன் வாழ்க்கையில் ஒரு புது ஒளியை பரவச் செய்வேன். என் அருளால் நீ நடந்து போகும் பாதை உனக்கான நல்ல பாதையாக மாறும். எப்போதும் உன் வார்த்தைகளில் நிதானம் இருக்கட்டும். யாரையும் தவறாக புரிந்து கொள்ளாதே. யாராவது உன்கிட்ட வாக்குவாதம் செய்கிறாங்க, யாராவது உன்கிட்ட சும்மா சண்டைக்கு வர்றாங்கன்னா கவனத்தோடு அதை ஒதுக்கி வச்சிடு. யாரை பற்றியும் நீ தப்பாக புரிஞ்சுக்கவும் வேணாம், யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம். யாராவது உன்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் நீ பேசுகிறத நிறுத்திட்டு பொறுமையாக கடந்து போயிடு. ஏன்னா மன அமைதி மிகவும் முக்கியமல்லவா? உன்னை புரிஞ்சுக்காம பேசுகிறவங்களுடைய தவறு அவங்க பக்கம் தானே தவிர உன் பக்கம் எந்த தவறும் இல்லை. யாராவது உன்னை புரிஞ்சுக்காம பேசினாலும், யாராவது உன்னை தப்பாக விமர்சித்தாலும் அதுக்காக கோவப்படாமல் பொறுமையாக கடந்து போக தயாராகு. தேவையில்லாத விஷயங்களில் உன் நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்க வேண்டாம். இந்த சாயப்பா உன் கூட இருக்கும்போது என் அருளால் நிச்சயம் நீ முன்னேறுவாய். உன் வாழ்க்கைக்கான புது ஒளியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். வெளியில் நீ சிரித்த முகமாக சந்தோஷமாக புன்னகையோடு இருந்தாலும் உன் உள்ளத்தில் எவ்வளவு கவலைகள் புதைஞ்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கவலைகளை எல்லாம் நீயாக தனியாக சுமக்க வேண்டியதில்லை. நான் உன் கூடவே இருந்த அந்த கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ எந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டியோ அதற்கான தீர்வு சீக்கிரமாக என் கரத்தின் மூலமாக உன்னை வந்து சேரும். எப்போதும் உன் மனசு அமைதியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ பேசாமல் அழுதுகிட்டே இருந்த நாட்கள் எல்லாம், நீ வருத்தப்பட்டு வாழ்க்கையை வீணடித்த நாட்கள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வெளிச்சமாக வாழும்படி செய்கிறேன். உன் கண்ணீருக்கு பதிலாக இப்போது நான் புன்னகையை தரப்போகிறேன். இந்த சாயப்பாவின் அருளால் அனைத்தும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் வந்து சேரப்போகுது. நீயே எதிர்பாராத பல நன்மைகளை இந்த சாயப்பா உனக்கு நடத்தி தரப்போகிறேன். என் அருளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். உன் வாழ்க்கையை வளப்படுத்தும் தெய்வீக சக்தியாக நான் இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி உன்னை நல்லபடியாக வாழ வச்சு உயர்த்தியும் காட்டுவேன். உனக்கு உயிருக்கு உயிராக இருக்கும் இந்த சாயப்பா நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன். நீ மகிழ்ச்சி அடைந்து உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளும்படி நான் செய்ய போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்க போகுது. உன் மனசு கலங்கும் தருணங்களிலும் மன வருத்தம் கொள்ளும் சமயங்களிலும் அமைதியாக மௌனமாக இரு. நீ எந்த முடிவை எடுத்தாலும் அது உனக்கு வெற்றியாக மாறும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன். கலக்கம் வந்தால் அதோடு போராடாமல் அதை அமைதியாக உன் மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கி வச்சுக்கோ. கலக்கத்தையும் தயக்கத்தையும் பயத்தையும் தாண்டி நீ தெளிவான தைரியமான பிள்ளையாக இருக்கணும். தெளிவான மனம் கொண்டவர்களுக்கும் தைரியமான மனசு உள்ளவங்களுக்கும் தான் என் அருளை நான் முழுமையாக கொடுப்பேன். நீயும் மன அமைதியோட பொறுமையோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்கான நல்வழிகளை நானே உனக்கு காட்டுவேன் என் செல்லமே. நீ இதுவரைக்கும் ரொம்ப அப்பாவியாக யதார்த்தமாக வெள்ளந்தியாக வெகுளியாக இருந்ததாலேயே எல்லாரும் உன்னை ஏமாளியாக்கி அவங்க காரியத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இப்போது நீ வருத்தப்படாதே. உன் அப்பாவித்தனமே உன் மனசு சுத்தமாக இருப்பதற்கான சான்று தானே. இந்த உலகம் உன்னை பலவீனமான ஆள் நினைச்சாலும் என் அருளால் உனக்கு ஏற்றத்தை கொடுத்து உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி உன்னை நல்லபடியாகவும் வாழ வைப்பேன். உன்னுடைய நல்ல குணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான வாழ்க்கையை அழகாக்கி நிச்சயம் நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன் என் செல்லமே.